சிச்சு காக்கா ரொம்ப பெரிய பணக்காரி. அவ அந்த ஊர்ல பெரிய வீட்டுல எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தா. ஆனா அவளுக்கு சும்மா உட்காருதுன்னா சுத்தமா பிடிக்காது. அதனால ஏதாவது வியாபாரம் ஆரம்பிக்கணும், அதுக்கு எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்லன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. ஆனா அந்த வியாபாரம் புதுவிதமா இருக்கணும் அப்படின்னு அதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. எல்லாரும் தெரு ஓரத்துல அவங்களுக்கு விருப்பப்பட்ட வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா என்னோட வியாபாரம் அப்படி இருக்கக்கூடாது, புதுவிதமா இருக்கணும். ஆனா என்ன வியாபாரம் ஆரம்பிக்கிறது மட்டும்தான் எனக்கு புரிய மாட்டேங்குது. எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல, என் வியாபாரம் நல்ல வியாபாரமா இருக்கணும். பணம் கையில இருந்தாலும் என்ன வியாபாரம் ஆரம்பிக்கிறதுன்னு மட்டும்தான் புரிய மாட்டேங்குது. ஒரு தடவை வெளியில போய் பார்க்கலாம், யார் யாரு என்னென்ன வியாபாரம் பண்றாங்கன்னு பார்த்தா தெரியும் அப்படின்னு சொல்லி சிச்சு காக்கா ஒரு நாள் வீட்டை விட்டு வெளியில போய் எல்லா இடத்துலயும் என்ன வியாபாரம் நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அப்பதான் சிச்சு காக்கா அங்க போற ஒரு ட்ரெயினை பார்த்துச்சு. அதுக்கு ஒரு யோசனையும் வந்துச்சு. ஆமா, இந்த ட்ரெயின்ல போறவங்களுக்கு ட்ரெயின்ல விற்கிற சாப்பாடு அந்த அளவுக்கு பிடிக்காது இல்ல, ஆனா வேற வழி இல்லாம வாங்கி சாப்பிடுவாங்க. நானும் ஒரு தடவை சாப்பிட்ருக்கேன், சுத்தமா நல்லாவே இல்லை. பேசாம நான் நல்லா சமைச்சு கொண்டு போய் வித்தா எல்லாரும் வாங்கி சாப்பிடுவாங்கல்ல அப்படின்னு நினைச்சுது. அப்படி நினைச்சு சிச்சு காக்கா அங்கிருந்து ரொம்பவும் சந்தோஷமா வீட்டுக்கு வந்துச்சு. வீட்டுல வந்து உக்காந்துக்கிட்டு என்னத்த ட்ரெயின்ல விற்கலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்பதான் அங்க சின்ன காக்கா வந்தான். அம்மா, என்னமாச்சு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஒன்னும் இல்லடா சின்ன, நான் ஏதாவது வியாபாரம் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். அப்படியா? ஆனா என்ன வியாபாரம் ஆரம்பிக்கலான்னு யோசிச்சிருக்க? நான் ட்ரெயின்ல பிரியாணி செஞ்சு விற்கலான்னு இருக்கேன். ட்ரெயின்ல விற்கிற பிரியாணி அந்த அளவுக்கு நல்லா இருக்காது இல்லையா, அதான் நான் வீட்டில் செஞ்சு கொண்டு போய் விற்கலான்னு இருக்கேன். ஆனா நீ வீட்டில் செஞ்சு கொண்டு போய் விற்றா அது சில்லுன்னு ஆயிடும் இல்லம்மா, அப்புறம் எதுக்காக உன்கிட்ட வாங்க போறாங்க? அதுவும் உண்மைதான். அப்படின்னா பேசாம ட்ரெயின்லேயே செஞ்சு விற்றா அப்போ நல்லா இருக்கும்ல. அப்பவும் வியாபாரம் நல்லபடியா நடக்குமா அப்படின்னு சின்ன காக்கா சொன்னதை கேட்டு சிச்சு காக்காவும் கூட ரொம்பவும் சந்தோஷப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா சின்ன அங்கிருந்து அவனுடைய ரூமுக்கு போயிட்டான். ஆனா சிச்சு காக்கா மட்டும் அவனுடைய வியாபாரத்தை எப்படி எங்கிருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அப்ப சிச்சு அவ மனசுக்குள்ள, சின்ன சொன்ன மாதிரி வீட்டுல செஞ்சு எடுத்துட்டு போனா பிரியாணி ஆறி போயிடும். பேசாம ட்ரெயின்ல ஒரு போகியை எடுத்துக்கிறேன், அந்த போகியில நான் பிரியாணி செஞ்சு அங்கேயே சுட சுட விற்கலாம். அவங்க கண்ணு எதிர்க்கவே செய்யறதுனால எல்லாருமே விருப்பப்பட்டு வாங்குவாங்க. நாளைக்கு காலையில முதல்ல ஸ்டேஷன் மாஸ்டர் கிட்ட போய் இந்த விஷயத்த பத்தி பேசணும் அப்படின்னு சிச்சு காக்கா நினைச்சது. அந்த நாளும் முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் காலையில சிச்சு காக்கா உடனே ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் அங்க இருக்கிற மகிக்கழுகு கிட்ட பேசிச்சு. வணக்கம் மேடம், ஒரு உதவி தேவைப்படுது. அப்படியா? என்ன உதவி சொல்லுங்க, நான் செய்யறேன். நான் பிரியாணி செஞ்சு விற்கலான்னு இருக்கேன். ஓஹோ, நல்ல விஷயம். அதுக்கு ஏதாவது பர்மிஷன் வேணுமா? இல்ல, பிளாட்ஃபார்ம்ல இல்ல, ஒரு போகி எனக்கு வேணும், அதுல சுட சுட பிரியாணி செஞ்சு விற்கலான்னு இருக்கேன். ஓ அப்படியா, சரிங்க. ஆனா அதுக்கு கொஞ்சம் நிறைய பணம் செலவாகும். அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்லைங்க, நான் சரியா அந்த பணத்தை கொடுத்துருவேன். அப்படின்னா சரிங்க, நான் மேலதிகாரி கிட்ட பேசிட்டு சொல்றேன் அப்படின்னு மகிக்கழுகு போய் மேலதிகாரிங்க கிட்ட பேசி சிச்சு காக்காவுக்கு ஒரு போகியை கொடுக்கறதுக்கு ஒத்துக்க வச்சுது. அதனால சந்தோஷமா சிச்சு காக்காவும் மகிக்கு பணத்தை கொடுத்துச்சு. என்னங்க சிச்சோ, நீங்க சொன்ன மாதிரி பர்மிஷன் கிடைச்சிருச்சு, வேலையை ஆரம்பிக்க வேண்டியது தானே? ஆமாங்க, நான் போய் எல்லா பொருளையும் எடுத்துட்டு வந்துடுறேன். சீக்கிரமா போய் எடுத்துட்டு வாங்க, ட்ரெயின் வர நேரமாச்சு, வியாபாரம் நடக்கணும் இல்லையா? ஆமாங்க, இதோ வந்துடுறேன். அப்படி சிச்சு காக்கா வேகமா வீட்டுக்கு போய் சமைக்கிறதுக்கு தேவையான பொருட்களை எல்லாத்தையுமே தயாரா எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தா. அப்போ அங்க வந்த சின்ன காக்கா, மொத்தத்துல நீ நினைச்ச மாதிரியே ட்ரெயின்ல பிரியாணி வியாபாரம் செய்ய போறியாமா? ஆமாடா சின்ன, பிரியாணி செஞ்சே எல்லாருக்கும் விற்க போறேன். சரிம்மா, உன்னோட வியாபாரம் நல்லா நடக்கும். உனக்கு தெரியலடா நான் எப்படி பிரியாணி பண்ணுவேன்னு. தெரியுமா, அதனாலதான் வியாபாரம் நல்லா நடக்கும்னு சொன்னேன். சரிடா, நேரமாகுது, கிளம்புறேன் அப்படின்னு சிச்சு காக்கா எல்லா பொருட்களையும் எடுத்துக்கிட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போச்சு. மகிக்கழுகு அதுக்காக ஒதுக்குன போகியில பிரியாணி செய்ய ஆரம்பிச்சுது. பிரியாணி நல்லா பண்ணணும், எல்லாரும் என்கிட்ட வந்து பிரியாணி வாங்கி சாப்பிடணும். இந்த போகியும் நல்லா இருக்கு, வியாபாரம் பண்றதுக்கு ஏத்த இடம்தான். சீக்கிரமா என் வியாபாரம் நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு சொல்லி பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த பிரியாணியோட வாசம் ட்ரெயின்ல உட்காந்துக்கிட்டு இருந்த துணி புஜ்ஜி 2 பேருக்கும் போச்சு. அம்மா, பிரியாணி வாசம் வருது இல்லம்மா, எனக்கு வாயெல்லாம் ஊறுதம்மா. ஆமா புஜ்ஜி,
எனக்கும் அப்படிதான் இருக்கு. ஆனா ட்ரெயின்ல பிரியாணி வாசம் எங்க இருந்து வருது? யாராவது சாப்பிடுறாங்களா என்ன? யாராவது சாப்பிட்டாங்கன்னா இவ்வளவு வாசம் வராதேம்மா. எனக்கு என்னமோ யாரும் பிரியாணி செய்யறாங்க அப்படின்னு தான் தோணுது. ஒருவேளை யாராவது விக்கிறாங்களோ என்னமோ. இரு போய் பார்த்துட்டு வரேன். வித்தாங்கன்னா வாங்கிட்டு வாமா. பிரியாணி வாசம் வந்ததுக்கு அப்புறமா அதை சாப்பிடாம இருக்கிறது கஷ்டம். சரி பூச்சி, முதல்ல யாராவது விக்கிறாங்களா என்னன்னு பாக்குறேன். அப்படி துணிக்குருவி வாசத்தை மூப்பு பிடிச்சுக்கிட்டே போனான். அப்பதான் ஒரு போகியில சிச்சு காக்கா பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்து உடனே சிச்சு பக்கத்துல போனான். ஏங்க, போகியில போய் பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? விக்கிறதுக்கா? ஆமாங்க, விக்கிறதுக்கு தான். இன்னையில இருந்து தான் இந்த வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கேன். டேஸ்டா இருக்கும். வேணா பொட்டலத்தை எடுத்துட்டு போறீங்களா? நீங்க இங்க பிரியாணி செய்யும் போது வாசம் எங்க போகி வரைக்கும் வருது. சீக்கிரமா 2 பார்சல் கொடுங்க. அப்படியா? நீங்க தாங்க என் முதல் கஸ்டமர். உட்காருங்க, கட்டி கொடுத்துடுறேன். அவசரம் ஒன்றும் இல்லைங்க, நீங்க பொறுமையாவே பேக் பண்ணுங்க. என் பொண்ணு புஜ்ஜிக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்கும். அங்க அவ பசியோட காத்துக்கிட்டு இருக்கா. சிச்சு காக்கா ரொம்பவும் சந்தோஷமா துணி கேட்ட அந்த பிரியாணிய பேக் பண்ணா. அதை பார்த்து துணிக்குருவியும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. பொதுவா ட்ரெயின்ல விற்கிற பிரியாணி நல்லா இருக்காதுங்க. ஆனா நீங்க செய்யும் போது வர மனத்தை வச்சே இந்த பிரியாணி நிச்சயமா சுவையிலயும் சூப்பரா தான் இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. சந்தேகமே வேண்டாங்க, நிச்சயமா நல்லா இருக்கும். ட்ரெயின்ல கொண்டு வந்து விற்கிற பிரியாணி எனக்கு கூட பிடிக்காதுங்க. துணிக்குருவி அந்த பிரியாணி எடுத்துக்கிட்டு அவளுடைய போகிக்கு போனா. அம்மா கொண்டு வந்த பிரியாணிய பார்த்து புஜ்ஜி குருவி ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. உடனே புஜ்ஜி அந்த பிரியாணிய சாப்பிட ஆரம்பிச்சா. அம்மா, இந்த பிரியாணி ரொம்ப சூப்பரா இருக்குமா? ஆமா புஜ்ஜி, ஒருத்தங்க இங்க போகியிலேயே பிரியாணி செஞ்சு வித்துக்கிட்டு இருக்காங்க. பொதுவா வீட்ல செஞ்சு பார்சல் பண்ணி கொண்டு வருவாங்கல்ல பிரியாணி, ட்ரெயின்ல அது நல்லாவே இருக்காது. ஆமா ஆமா, ஆனா அவங்க அப்படி இல்ல, இங்க சமைக்கிறதுனால நல்ல சுட சுட சூப்பரா இருக்கு அப்படின்னு 2 பேருமே பிரியாணியை சந்தோஷமா சாப்பிட்டாங்க. ட்ரெயின்ல இருக்கிற எல்லாருக்குமே அந்த பிரியாணியோட மனம் வரத பார்த்து என்னடா இது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் ட்ரெயின்ல சிச்சு காக்கா செய்யற பிரியாணிய பார்த்தாங்க. அதனால எல்லாருமே சிச்சு காக்கா கிட்ட போனாங்க. அட, ட்ரெயின்ல பிரியாணி விக்கிறீங்களா? ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஆமாங்க, இன்னைக்கு தான் வியாபாரம் ஆரம்பிச்சேன். பிரியாணி வேணுமா? கொடுங்க. பிரியாணி மனமே சூப்பரா இருக்கு, சுட சுட வேற இருக்கு. ஆமாங்க, இங்கே செய்யறேன் இல்லையா, அதனால நல்ல சூடா தான் இருக்கும். சரி சரி, சீக்கிரமா எனக்கு ஒரு பிரியாணி கொடுங்க. சிச்சு காக்கா சோட்டு கிளிக்கு ஒரு பிரியாணியை கொடுத்துச்சு. அதை எடுத்துக்கிட்டு சோட்டு கிளி சந்தோஷமா அங்கிருந்து போயிடுச்சு. அதுக்கப்புறமா ஒவ்வொருத்தங்களும் அந்த வாசத்தை பார்த்து சிச்சு கிட்ட வந்துகிட்டு இருந்தாங்க. எல்லாருமே பிரியாணியை வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. சிச்சு காக்கா ரொம்பவும் சந்தோஷப்பட்டுச்சு. ஆஹா, எல்லாரும் வந்து என்கிட்ட பிரியாணி வாங்கி சாப்பிடுறாங்க. பிரியாணி வியாபாரம் ஆரம்பிச்ச முதல் நாள்லயே வியாபாரம் நல்லபடியா நடக்குதுன்னா போக போக இன்னும் எந்த அளவுக்கு நடக்குமோ. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எனக்கு நிறைய லாபமும் வருது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுச்சு. அப்படி சிச்சு பிரியாணி வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்பதான் ட்ரெயின்ல தூங்கிக்கிட்டு இருந்த குஹுவாத்துவுக்கு அந்த பிரியாணியோட மனம் வந்து கண் முழிச்சு பார்த்துச்சு. பிரியாணி மனம் எங்க இருந்து வருதுன்னு தெரியாம குஹுவாத்து ரொம்பவும் குழப்பமா இருந்துச்சு. அட, பிரியாணி வாசம் நல்லா வருதே, யாராவது வித்துக்கிட்டு வந்தாங்களா? இல்லங்க, நம்ம ட்ரெயின்லயே ஒருத்தங்க ஒரு போகியில விக்கிறாங்க, அங்க ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்படியா? சுட சுட வேற இருக்கு போல தெரியுதே. ஆமா, அவங்க போகியிலேயே வச்சு விக்கிறாங்க இல்லையா, அதனாலதான் அங்கே செஞ்சு அங்கே விக்கிறதுனால ரொம்ப சூடா வேற இருக்குங்க. குஹு பார்த்து வேகமா எழுந்துருச்சு சிச்சு காக்கா கிட்ட போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ எல்லாருமே அங்கிருந்து பிரியாணி வாங்கிக்கிட்டு வேகமா வந்துகிட்டு இருந்தாங்க. அப்போ பிரியாணி பாத்திரத்துல கொஞ்சம் மட்டும்தான் இருந்துச்சு. பிரியாணி காலியாங்க. ஆமாங்க, எல்லாரும் வாங்கிக்கிட்டு போயிட்டாங்களே. ஐயோ, சரி, குண்டால கொஞ்சோண்டு இருக்குல்ல, அந்த பிரியாணியாவது கொடுங்க, நான் அதை சாப்பிட்டுக்கிறேன். இதுவா? கொஞ்சம்தான் இருக்கு, பீஸ் கூட ஒன்றும் பெருசா இல்லையே. பரவாயில்லைங்க, இப்ப பிரியாணி சாப்பிடலனா எனக்கு நிம்மதியா இருக்க முடியாது. அதை கேட்ட சிச்சு காக்கா அந்த மொத்த பிரியாணியையுமே குஹுவுக்கு கொடுத்துச்சு. குஹுவாத்து அதை வாங்கி எடுத்துக்கிட்டு சந்தோஷமா போச்சு. அப்படி முதல் நாளே சிச்சுவோட பிரியாணி வியாபாரம் நல்லபடியா நடந்ததுனால சிச்சு காக்கா ரொம்பவுமே சந்தோஷமா இருந்தா.